போஸ்ட் ஆப்ரேட்டிவ் என்ன எடுத்தீங்களா இல்லையா? கிட்ட போகிறேன்டா தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று இரவு 7 மணி அளவில் 38 வயது பெண் ஒரத்தநாடு மேலையூர் அருகில் கண்ணத்தங்குடியிலிருந்து முகச்சிதைவு காரணமாக வெட்டுப்பட்ட நிலையில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வரவழைக்கப்பட்டார். அவருடைய முகம், மூக்கு, கன்னம், மேல்தாடை எலும்பு, கீழ்த்தாடை எலும்பு மிகவும் சிதைந்த நிலையில் உடனடியாக அரை மணி நேரத்தில் அவர் அறுவை சிகிச்சை அரங்கிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அன்று பணியில் இருந்த மருத்துவர் குழு, அறுவை சிகிச்சை நிபுணர், மயக்கவியல் நிபுணர், காது மூக்கு தொண்டை நிபுணர் இவர்கள் எல்லோரையும் வைத்துக்கொண்டு எங்களுடைய ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை பிரிவு பிளாஸ்டிக் சர்ஜரி டிபார்ட்மெண்ட் சிறப்பாக அந்த எலும்பு எல்லாவற்றையும் பிளேட் அண்ட் ஸ்க்ரூ மூலமாக ஃபிக்ஸ் பண்ணி அவர்களுக்கு அந்த முகத்தில் அந்த சதைகளை சரியான முறையில் சேர்த்து எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாத நிலையில் அந்த முகம் சீரமைக்கப்பட்டு நோயாளி இன்று நல்ல நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 பாட்டில் பிளட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான ஒரு முகச்சிதைவு சமீப காலத்தில் இதுதான் முதல் முறை. இந்த முகச்சிதைவிற்கு தேவையான உபகரணங்கள் பிளேட் அண்ட் ஸ்க்ரூ எல்லாம் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஒத்துழைப்பாலும் நம்மளுடைய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலாலும் நம்மளுடைய தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு தங்கு தடையில்லாமல் இந்த உபகரணங்கள் கிடைத்து வருவதால் நாங்கள் உடனடியாக அந்த சிகிச்சை செய்ய முடிந்தது. இன்று நோயாளி நல்ல நிலையில் இருக்கிறார். இது எங்களுடைய பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையின் சாதனையாக நாங்கள் இன்று கருதுகிறோம். சிகிச்சை தனியார் மருத்துவமனையில் செய்திருந்தால் குறைந்தது 5 லட்சமாவது செலவாகியிருக்கும். நம்மளுடைய அரசின் ஒத்துழைப்பினால இது இலவசமாக முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் நாம் செயல்படுத்துகிறோம்.